உங்களுக்கும் மேட்ச் விளையாடும் போது சவுண்ட் சென்ஸ் இம்ப்ரூவ் பண்ணணுமா? அப்போ இந்த செட்டிங்ஸ் எல்லாம் மறக்காம வச்சிடுங்க. SFX குவாலிட்டி ஹைல வைங்க, ஃபயர் ஆர்ம் 90ல வைங்க, குவிக் சாட் 80% வைங்க, வெஹிக்கல்ஸ் 90ல வைங்க, ஸ்பீக்கர் 50% வைங்க. அப்புறம் பேக்ரவுண்ட் வாய்ஸ் சாட் டிசேபிள் பண்ணுங்க, ப்ரீமேட் வாய்ஸ் டாகல் டிசேபிள் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ட்ரைனிங் கிரவுண்ட் வந்து ஃபுட் ஸ்டெப்ஸ் கிளிக் பண்ணி பிராக்டிஸ் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியம், நல்ல ஹெட்செட் யூஸ் பண்ணுங்க. அதோட இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.